ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாரடைஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குருமாங்க. நான் ஒரு 1/2 kg சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கொஞ்சம் போல் மல்லித்தழை எடுத்திருக்கேன். இந்த குருமா பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் தயார் பண்ணுங்க. அதுக்கு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 2 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் இஞ்சி சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உடச்சக்கடலை எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 2 ஸ்பூன். மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பிரிஞ்சி இலை, பட்டை, பூ, அன்னாச்சி முக்கு, லவங்கம் 2 லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். சோம்பு, மிளகு, உடச்சக்கடலை, தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போது அடுப்பு அணைச்சிக்கலாம். நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 5 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, பூ எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயம், ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே வெங்காய தக்காளி அதுக்கு தான் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போது இந்த சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்து மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறி மட்டும் விட்டுருங்க. தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம தண்ணியே ஆட் பண்ணல, இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விடுது. இப்போது பிளேட் எடுத்துகிட்டு ஒரு தடவை
கிளறி விடணும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சிக்கன் இப்போது ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்லேயே தண்ணி ஆட் பண்ணலை, அந்த ஆயில்லையே தான் சிக்கன் வெந்தது. ஒரு 1/2 டம்ளர் தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இன்னும் ஒரு 1/2 டம்ளர் தண்ணியை சிக்கனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவு கெட்டியாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இதோ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தலை ஆட் பண்ணி அடுப்பு அணைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் குருமா ரெடி. இந்த கிரேவியை நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா எது கூட வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி இந்த கிரேவியை சப்பாத்திக்காக செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.